ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு ஆர் யூடியூப் வீடியோ. சென்னையில் இருக்க நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் விசிட் பண்ணியாச்சு. ஏதாவது புதுசாக போகலான்னு எடுத்தேன்னா எக்மோரில் இருக்க மியூசியம். அங்கே போயிட்டு அப்படியே சென்ட் தாமஸ் மவுண்ட்ல இருந்து பார்த்தா நைட் வியூ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு வந்த நாளோட வீடியோ தான் இது. லெட்ஸ் கெட் இன். நார்மலாகவே நாங்கள் கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இதில் வர புதுசாக வால்யூமைசர் யூஸ் பண்ணிட்டு அதில் வர எல்லாரும் யூஸ் பண்ணுறத வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப லேட் ஆகிட்டு மியூசியமே 5:30 வரை தான். ஆனால் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சு கிளம்ப ஆரம்பிச்சு இங்கேருந்து அங்கே போனது 4 o'clock தான். எங்களுக்கு லிட்டரலாக 1 hour தான் இருந்துச்சு மியூசியம் சுற்றி பார்க்குறதுக்கு. இவளுக்கே இந்த வால்யூமைசர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம். இதில் வேற எப்படி யூஸ் பண்ணணும்னு வீடியோ எடுத்து வச்சிருக்கா பாருங்க. நான் வந்து இன்னைக்கு ஹேர் வால்யூமைசர் யூஸ் பண்ண போறேன். வாங்கி ரொம்ப நாள் என்னோட பர்த்டே கிஃப்டா வந்துச்சு, கொடுத்தாங்க. இது வந்து அப்போ வந்து லாங் ஹேர் இருந்துச்சுனால யூஸே பண்ண முடியல. அப்படி எடுத்து இப்படி பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ ஷார்ட் ஹேர் கட் பண்ண பிறகு இது யூஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், பட் யூஸே பண்ணல. இன்னைக்கு தான் சான்ஸ் கிடைச்சு. சவுண்ட் வந்து இது வந்து யார் கிஃப்டா கொடுத்தாங்கன்னா அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் கிஃப்டா கொடுத்தாங்க. என்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆஃப்டர் மேரேஜ். ஓகேவா? 3 செக்ஷன் இருக்குதுல. ஆஃப், சில், ஹீட்டு, ரெண்டு ஃபேன் ஸ்பில்லர். ஸோ நான் வந்து இப்போ கொஞ்சம் பார்ட்டிஷன் எடுத்துக்குவேன். எப்படி பண்ணணும் தெரியாது. லைட்டாக ஒரு 2-3 வீடியோ பார்த்துருக்கேன். அதை வச்சு எனக்கு தெரிஞ்சுதான் பண்ணுறேன். ஸோ 2 டிவைட் பண்ணிக்கிறேன். டிவைட் பண்ணிக்கிட்டு இதை ஒரு செக்ஷனை எடுத்துக்கிட்டு அதுக்கு பண்ணணும். ஒரு செக்ஷன் பண்ணணும். ரொம்ப நேரம் ஹீட் வச்சா நிற்கும். ஆனா மாட்டிக்கிச்சுன்னா தருகிட்டு வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் பண்ணலாம். அரே பரவாயில்ல. அம்மா சரி வாங்க. ஏய் எனக்கு அவர் கிளம்பியா? நான் போய் கிளம்பிட்டேன். சரி வா. நீ கிளம்பலையா நூகாவியா? நான் கிளம்பிட்டேன். அவ்வளவுதான். ஃபவுண்டேஷன் போட்டு கிளம்பிட்டேன். அவ்வளவுதான் நீங்க இந்த செய்தி நல்லாவே இல்லை. நல்லா இருந்திருக்க முடி மண்ணா. அதான் இருக்கேன். வரதுக்கு முன்னாடியே சிரிச்சு போடுவாங்க. ஆமா ஒரு பழைய படம் இருக்குதா காணுக்கு நீங்க வெயில எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து போக கச எடுத்துக்கோங்க.
மேட்ச் ஏன் செருப்பு போட்டிருக்கா நாய் இல்ல இல்ல வீடியோ உட்காந்து சொல்லுதே மன்னாரே ஏன் மன்னாரே டென்ஷனா ஆமாடா பாட்டா சும்மா சொல்லு உடனே இந்தா அப்ப ஒத்துக்கிறதுயா அவதான் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவேன் ஆமாடா டென்ஷன் காட்டு சொல்லுங்கம்மா என்ன மாதிரியா இல்ல 3:30 போவோம் அப்படின்னு ஒரு முடிவு சொன்னேன். நான் நினைச்சேன் இந்த பிள்ளை ஏன் 1 மணிக்கு சொல்லுதோம், ஏன் ரொம்ப லேட் ஆகி சொல்லுங்க அதுக்குள்ள கிளம்பிடலாம் அப்படின்னு நினைச்சேன். பண்ற அலப்பற அப்பதான் தெரியுது. கடைசியில ஒரு 5 நிமிஷம் விரட்டு சேராவது நம்ம 2 நிமிஷம் தான். சேதா காவியா நம்ம 2 பேரும். ஆனா காவியா ஸ்வேத் காவியா கூட கொஞ்சம் கிளம்பிட்டா. இல்லடா ஃபர்ஸ்ட் குளிச்சது காவியா. கிளம்ப வேண்டியதானே, மேக்கப்பா முடிச்சுட்டு வெளியில வர வேண்டியதானே. அவிய கிளம்பட்டு எத்தனை. உங்களோட ஒப்பீனியன் என்ன? யாரு இதுல லேட்டா கிளம்பலாம்? நானா? மனசாட்சியே இல்லாம சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்க. யார் லேட்டா கிளம்பலாம்? வந்து பார்த்தனா ஸ்வேதா கோட் போடுறேன். அம்மா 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 வந்து சேர்த்துக்குதான் லேட்டா கிளம்பலாம். அம்மா என்ன சொல்லுவாங்க? காவியா அம்மா காவியா ஒண்ணு தலைக்கு நானும் தான் நினைச்சாங்க பாருங்க, தலை அழகா இருக்கணும்னு நினைச்சா தலை குளிச்சுக்கலாம். சரி லேட்டா ஆகும், நான் முது குளிச்சுட்டு வரேன். சரி சொல்லு காவியா. ஷெட்யூல்ல மிஸ் ஆகக்கூடாது நீ இருக்க. நான் அப்படி இல்லைம்மா, நான் சாட்டர்டே அன்னைக்கு தலை குளிச்சிருக்கேன். இன்னைக்கு தான் குளிச்சுவேன். அழகாவே இல்லை பாப்பா. அம்மா சொல்றாங்க அழகா இருக்கேன்னு அர்த்தம். ஏன்னா அம்மா என் முடி கலருக்கு சொல்றாங்க. நீங்க பாத்தியெல்லாம் அங்க பாருங்க, பிரவுனா இருக்கும் முடி. பிரவுனா போட்டோல பாருங்க, என் முடிய பாருங்க. செம்பட்ட முடி. செம்பட்ட. சரி சரி சரி, யாரு லேட்டா கிளம்புனாங்க ஓட் போடலாம். என் ஹேர் பாரு எவ்வளவு சூப்பரா இருக்கு. சார்ஜ் இல்லையோ, ரெட் கலர்ல காமிக்குது. இந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம்ல. இப்ப நீ வால்பேப்பர்ல வச்சிருக்குது. நான் ஆல்ரெடி போட்டேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் முடி எவ்வளவு போடாத ட்ரெஸ் எங்க பாப்பா போகும். அப்படி இல்லம்மா, நான் இந்த ட்ரெஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஆனா இந்த காம்பினேஷன் தான் காம்பினேஷன் வந்து இதா இருக்கும், டிஃபரண்டா. ஆமாமா. சரி காமி, அவங்கட்ட காமி. அங்க பாருங்க, என் முடி தெரியுதா உங்களுக்கு? இவ்வளவு பிரவுனா தான் இருக்கும், தெரியுதா? அவளே செம்பட்டை தான், நானே செம்பட்டை தான். வெள்ளையா இருக்காங்க. யார் முடி கருப்பா இருக்குமா? திவ்யா முடிதாங்க. ஆனா என்கிட்ட இந்த டிராயிங் மிஸ்ல என்கிட்ட கேட்டிருக்காங்க, கலர் முடிக்கும் இல்ல முடி இவ்வளவு கருகருன்னு இருக்க, முடியவே கருகருனா நீ ஒழுங்கா முடி அடிக்க எங்களை நான் சேதா கோட் போடுறேன். எனக்கு 2 ஓட்டு, சேதாக்கு 1 ஓட்டு. நீங்க 2 ஓட்டு. திவ்யா நீ? ஓ என்னோட ஓட்டுல தான் இப்ப டிசைட் ஆக போதும். நான் வந்து ஸ்வேதா. ஏன்னா ஏன் சொல்றேன் அப்படின்னா, காவியா வந்து கிளம்பிட்டா ஓகே. ஸ்வேத் வந்து எப்போதுமே லாஸ்டா நான் மேக்கப் போட மாட்டேன் லிப்ஸ்டிக் மட்டும் தான் போடுவேன் சொல்லுவான். ஆனா அதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன் எல்லாத்தையும் எடுத்து போடுவான். அதுதான் ஒரு இது. அது போடணும்னா ஃபர்ஸ்டே போட்டுட்டு அதுக்கு ஏத்த மாதிரி கிளம்பணும். அவ லாஸ்டா குளிக்குது ஓகே, அது பிரச்சனை கிடையாது. ஆனா ஃபவுண்டேஷன் அதெல்லாம் போட மாட்டேன் லிப்ஸ்டிக் மட்டும் தான் போடுவேன். லாஸ்ட்ல மறுபடியும் எனக்கு மட்டும் நல்லா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க அப்படின்னு சொல்லி போடுவேன். நீங்க போடலாம் டெய்லியும் இப்படிதான் போடுவேன். யாருக்கா தெரியுமா நான் போட்டது? சைலண்டா அப்பெல்லாம் இல்ல, உனக்காக தான் வெயிட்டே பண்ணோம். தலைய காய வைக்கிறது தண்ணி எடுத்து. இப்ப காவியா மட்டும் இன்னைக்கு தலையை குளிச்சிருந்தானா இன்னைக்கு என்ன நடந்திருக்கும்? கதையே வேற. கதையே வேற. ஸோ ஆக்சுவலா இவ்வளவு நேரம் அந்த கிரீன்
பொண்ணு தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தா. நடுவில் சண்டை போட்டு போயிட்டதுனால இப்போ இந்த பிளாக் கலர் டிஷர்ட் நான் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறேன். After traveling for long hours, finally we reached around 4:30. 5:30க்கு க்ளோசிங் டைம் சொல்லியிருந்தாங்க. அதனால ஸ்பீடாக டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி போனோம். அங்கே அடல்ட்டுக்கு வந்து ஒரு பர்சனுக்கு 50 சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ மொத்தமாக 250 ஆச்சு 5 பேர்ன்றதுனால. ஆக்சுவலாக இங்கே 6 to 7 பில்டிங்ஸ் இருந்தது உள்ளே. அங்கே இந்த டைம்குள்ளே ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமான்னு தெரில. ஸோ ஃபஸ்ட்டு எது போகிறதுன்ற கன்ஃபியூஷனில் இருந்தோம். இங்கேருந்து பில்டிங்ஸ் எல்லாமே பார்க்க நல்லா அழகாக இருந்துச்சு. பட் என்ன இருந்த கொஞ்சம் டைமில் இந்த ஃபோட்டோலாம் எடுக்க டைமே இல்லை. நாங்கள் போன பிளாக்ல தான் மோஸ்ட் ஆஃப் தி திங்ஸ் இருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் கவர் பண்ணிட்டேன். இதெல்லாம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. பட் அதுக்கு தனியாக பே பண்ணோன்னா எடுத்துக்கலாம். இங்கே இவ்வளோ செக்ஷன்ஸ் இருக்குது. பட் இதில் மோஸ்ட் ஆஃப் தி செக்ஷன் வந்து இப்போதைக்கு அண்டர் ரெனோவேஷனில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து 3 தான் கவர். இது டைனோசர் ஸ்கெலிட்டன் நினச்சி பார்த்தா வெயிலோடதுன்னு சொன்னாங்க. இங்கே என்னெல்லாம் பார்த்தோன்னா நிறைய ஸ்கெலிட்டன்ஸ், அப்புறம் பேர்ட்ஸ், அனிமல்ஸ், ரெப்டைல்ஸ், மேமல்ஸ் இதெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் எங்கள் அக்காவும் அம்மாவும் crocodile ஸ்னேக்ஸ் இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு அந்த ஏரியாஸ்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்க. இது போக மன்னர் காலத்து சிற்பங்கள், காயின்ஸ், நிறைய ஆர்ட்ஸ், ரவிவர்மாவோட ஆர்ட், அப்புறம் ஒரு 4 ஸ்டோன்ஸ், விலை மதிப்பான ஸ்டோன்ஸ். ஃபைனலாக எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு லாஸ்ட் கொஞ்சம் டைமில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் 6:30 ஆனதும் அவங்க வந்து வெளியே போக சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டைமிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க போல். ஷார்ப்பாக 6:30க்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் செயின்ட் தாமஸ் சர்ச் போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கேயுமே க்ளோஸ் பண்ணிடுவாங்களோ என்ற டவுட்லேயே போனோம். 2 பிளேஸுக்குமே ஒரு மாதிரி லாஸ்ட் ஸ்டேஜில் தான் போனோம். நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து இந்த பிளேசஸ்லாம் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால ரொம்ப டைம் ஆகுது ட்ராவலிங்க்கே. அங்கே போய் பார்த்தா சிட்டியோட நைட் வியூ ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் ஏசு கிறிஸ்து கூட இருந்தவங்கள மத்த மக்கள் வந்து கொன்னு சொல்றாங்க. ஒருத்தர் தலைகீழ சிலுவையில அரைஞ்சு கொன்னாங்க. யாருன்னா பேதுருவை கொன்னாங்க. சிலுவையை தலைகீழ பேதுரு அது வந்து குரூசிஃபிக்ஸ் சொல்லுவாங்க. ஆண்ட்ரூ, அந்திரேயா அவர் ஒரு சீடரு. அவரு உன்னோட நேமா? ஆமா ஆண்ட்ரூ. இது வந்து யாக்கோபுன்னு ஒருத்தர். இவரையும் பார்த்தோன்னா எப்படி சொல்றது, ஏதோ ஒரு இதுல தூக்கி போட்டு கொள்றாங்க அடிச்சு. ஆமா, அவர் தான் ரொம்ப மோசம். யாரு இருவா? இவங்க சொல்றாங்க, கதை சொல்றாங்க. ஒரு சீடர்களையும் கொண்டாங்க. இயேசு கிறிஸ்து கூட இருந்தாங்களா 12 பேரு. அவர் ஒவ்வொரு சீடர்களும் கொண்டாங்க. அவங்க பேர் இருக்கு, அதுல இருக்கு செயின்ட் ஆண்ட்ரூன்னு இருக்கு. கிளம்பி விடுவோம். கேக்காஃபா இல்ல சும்மா பார்க்கவே கார் நினைக்கல. கார்ல அது சைட்ல லைட் அடிக்க பாரு. கார் மாதிரியே தெரியுது அதை பார்க்கணும். தண்ணி கொடி காயா சேதா ஏதோ சொன்னல. சேதா அவ கஷ்டத்துல இருக்கா, உனக்கு சிரிப்பா இருக்கும். எதுக்காக சிரிக்க? எதுக்காக சிரிக்க? ஆக்சன் சொல்லுதா காவி? சரி, ஃபர்ஸ்ட் அவளை ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண சொல்லு காவியா. வயலே கலக்கல, நாங்க சும்மா தரம் போய் அடியா